மாத்திரை இல்லை ட்ராப்ஸாகவும் கொடுக்குறீங்க. இல்லைன்னா ஊசியாக போடலாம், இன்ஜெக்ஷனும் இது பண்ணிக்கலாம். இதோட ஐடியா என்னன்னா, நம்ம உடம்புல சின்ன சின்ன அமௌண்ட்டாக அந்த ஹவுஸ் டஸ்ட் மீட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இன்ட்ரடியூஸ் பண்ணி நம்ம வந்து உடம்பை பழக்கிறோம். இது வந்து டேஞ்சர் கிடையாது அப்படின்னு உடம்புக்கு புரிய வச்சு அதுக்கு ஓவர் ரியாக்ட் பண்ணாமல் நம்ம பழக்கிறோம் நம்ம பாடியில் இருக்க எதிர்ப்பு சக்திக்கு. இப்போ இதெல்லாம் வந்து இப்போ டேப்லெட்ஸ் இந்த மாதிரி எதனா ஸ்பெஷலிஸ்ட்டை தேடி வரப்போ ஒரு நார்மலான பீப்புள்ஸால் வந்து பெரிய அளவில் பே பண்ண முடியாதுன்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி டேப்லெட்ஸ்லாம் ரொம்ப அதிகமான ரேட்ஸில் இருக்கக்கூடியதா, இல்லை நார்மலாக எல்லாருமே வந்துட்டு எடுத்துக்கக்கூடிய ஒரு ப்ரைஸில் இருக்கக்கூடிய லெவலில் இருக்குமா டேப்லெட்ஸ்லாம்? இம்யூனோதெரப்பி பொறுத்த வரைக்கும் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் ரேஞ்சஸில் இருக்குது. பட் ஆனால் ஒரு மந்த்லி செலவு இருந்துகிட்டே தான் இருக்கும்.